ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Mithuntips. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பாயசம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சிவப்பு அவல் வச்சு பால் பாயசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சுட்டு ரொம்ப டேஸ்டியாக செய்யக்கூடிய, ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபின்னே சொல்லலாம். ஸோ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் ஹீட் பண்ணிக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். இது 100% பியூர் வீட்டில் செஞ்ச நெய் தான். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலர் கிடச்சிருக்கு, நல்ல வாசனையும் சுவையும் இருக்கும். நம்ம எப்போதுமே வீட்டில் பியூராக செய்யும்போது அதோட சுவையே தனியாக தான் இருக்கும். இப்போது நெய் நல்லா சூடாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 10-15 முந்திரி பருப்பு சேர்த்திக்கலாம். முந்திரி பருப்பை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இது தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கப்புறமா எடுத்துகிட்டு இப்போது அதே நெய்யில் பார்த்திங்கன்னா நம்ம 1/2 கப் அளவுக்கு சிவப்பு அவல் எடுத்துருக்கோம். அதை இதில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா வறுத்துருங்க. இது நல்லா பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக பாலில் சேர்த்ததும் வேகும். அதுக்கப்புறம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்காக நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துருங்க. ஒரு 2 நிமிஷம் இருந்தாலே போதும். இது சீக்கிரமாக பொரிஞ்சு வந்துடும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா பொரிஞ்சாச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு அடுத்தது வெள்ளைப்பாகு காய்ச்சிடலாம். 1/2 கப் அவல் எடுத்திருக்கேன். அதுக்கு 1/2 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா உருக்கிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ சேர்த்திக்கலாம். நான் ஜஸ்ட் அது மெல்ட் ஆகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லாக மெல்ட் ஆயிடணும். இதை நம்ம செப்பரேட்டாக எடுத்து வச்சிடலாம். இது நல்லா ஆறணும், அப்போ தான் நம்ம பாயசத்தில் சேர்க்க முடியும். ஸோ இதை தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். அடுத்தது நம்ம அவல் வறுத்தோம் இல்லையா, அதே கடாயில் நம்ம பாலும் ஆட் பண்ணி காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். ஏற்கனவே காய்ச்சின பாலாக இருந்தால் நம்ம மறுபடியும் காய்ச்ச தேவை கிடையாது. இப்போ நம்ம இது பச்சை பால். ஸோ நல்லா பொங்கி வர்ற அளவுக்கு நம்ம காய்ச்சிக்கலாம். பொங்க விட வேண்டாம். அந்த ஸ்டேஜ் வந்ததுமே நம்ம இதில் அவல் சேர்த்திடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பொங்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி நம்ம இதில் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அவலை இது கூட சேர்த்திக்கலாம். இப்போது இந்த அவல் நல்லா இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். 1/2 கப் அவல் எடுத்திருக்கோம். அதுக்கு 2 கப் அளவுக்கு பால் சேர்த்திருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு பால் ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணால் இதில் இன்னும் ஒரு 1/2 கப் அளவுக்கு ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை மூடி வச்சு ஒரு 10 மினிட்ஸ் குக் பண்ணோன்னா உங்களுக்கு நல்ல சாஃப்டான அவல் கிடைக்கும். இப்போது இந்த சுற்றிலும் பார்த்திங்கன்னா அந்த ஆடை இருக்கும். அதையும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த பாயசத்துக்குள்ளேயே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது அவல் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இப்போது இதில் நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்சிருந்தோம் இல்லையா, அதை சேர்த்திடலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. ஸோ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் இன்னுமே கூட லூஸாக கூட சிரப் காய்ச்சலாம். நான் கொஞ்சம் கெட்டியாக தான் வெள்ளைப்பாகு காய்ச்சிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஒரு வேளை உங்களுக்கு இனிப்பு பத்தலை அப்படிங்கும்போது மறுபடியும் கூட சேர்த்துக்கலாம்.
இதில் வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே அடுப்பு வச்சுருக்கலாம். அப்போ தான் அந்த வெல்லமும் அந்த பாலும் நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியும் நம்மளுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஒரு வேளை இது ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் இதில் வந்துட்டு ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அல்லது கொஞ்சம் பால் வந்துட்டு பத்தாத மாதிரி இருக்குது அப்படின்னாலும் கூட நீங்கள் காய்ச்சின சூடான பாலை இதில் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்துட்டு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு 5 ஏலக்காயை நல்லா வந்துட்டு பொடிச்சு இதில் சேர்த்திடலாம். நம்ம வந்துட்டு இதை அடுப்புலேருந்து இறக்கிறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி மட்டுமே ஏலக்காயும் நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பும் இதில் சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட் வந்துட்டு இன்னுமே நல்லாயிருக்கும், வாசனையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ஃபைனலாக இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான இந்த ரெசிபி, ஆனால் ரொம்ப ஹெல்த்தி. நம்ம அதுவும் சிவப்பு அவல் பால் எல்லாமே சேர்த்திருக்கிறதுனால இது குழந்தைகளுக்கு வந்துட்டு ரொம்பவே ஒரு டேஸ்டியான ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்னே சொல்லலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.